650 சதுரடி கொண்ட 2 BHK ஹோம் வித் ஃபுல் இன்டீரியர்ஸுடன் வெறும் 19.99 லட்சத்தில். உங்களுக்கு சொந்த பிளாட் நிலம் இருக்கிறதா? அப்படின்னா உங்க கனவு வீட்டை கட்ட இதுவே சிறந்த நேரம். இதன் சிறப்பம்சங்கள் 2 BHK வித் காமன் பாத்ரூமோடு 1 கிங் சைஸ் பெட் மற்றும் 1 குவீன் சைஸ் பெட், சைட் டேபிள்ஸ், வார்ட்ரோப்ஸ் வித் மிரர், லிவிங் அண்ட் டைனிங், டிவி யூனிட், வாஷ் யூனிட் வித் மிரர், மினிமல் மாடுலர் கிச்சன் யூனிட்டோட மற்றும் சிட் அவுட். எங்களோட ஸ்பெஷாலிட்டிஸ் பிளான்ல இருந்து கீ டெலிவரி பண்ற வரைக்கும் எல்லாம் நாங்க பாத்துக்குவோம். ப்ரொஃபஷனல் டீம் இருக்காங்க. ஆன் டைம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். டிசைன்லயோ மெட்டீரியல் குவாலிட்டிலயோ காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். பிராண்டட் ISO மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்றோம். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்க்கு 10 வருஷம் வாரண்டி இருக்கு. மத்ததுக்கு 15 வருஷம் வாரண்டி இருக்கு. கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சியில எங்களோட சேவை அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு சொந்தமா இடம் இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்க உங்களோட கனவு வீட்டை கட்டி தருவோம்.